ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் பா. இன்றைக்கி நம்ம இந்த முருங்கைக்கீரையில் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா. இரும்பு சத்து அதிகம். கண் பார்வைக்கு, முடிக்கு, எல்லாத்துக்குமே இது ரொம்ப சத்துப்பா உடம்புக்கு. வாரத்தில் ஒரு 3 ட்ரிப்பு இதை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். இதை போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருங்கைக்கீரை சூப்புக்கு ஒரு 5 பல் பூண்டு எடுத்துருக்கேன். அது அந்த கல்லில் போட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 7 ஒரு மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கடலை இடித்து எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ வாங்கப்பா இப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக தக்காளி இருக்குது, ஒரு சின்ன அரை தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக நான் வெங்காயமும் ஒரு அரை தக்காளியும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள். நம்ம இடிச்சோம் இல்லைங்களா, இந்த மிளகு ஜீரகம் அந்த மசாலாவே நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு அரை ஸ்பூன் சால்ட் இதுலேயே சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு பொடி கொஞ்சம் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது அப்படியே நல்லா கலக்கி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும். எப்படி கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நான் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை கரைச்சி இதில் கொஞ்சமாக, எதுக்கு இது சேர்க்குறேன்னா நமக்கு அந்த சூப் அளவு அந்த கரெக்டாக அந்த இது வரும், அதுக்காக தான் நான் இதை சேர்க்குறேன். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். நல்லா கலக்கிட்டுருங்க. இங்கே பாருங்கள், அந்த திக்னஸ் நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக ஊற்றிக்கிற அந்த கடைங்கள்லாம் சேர்ப்பாங்க. அது நம்ம சேர்க்கும் போது அந்த பாருங்கள், அந்த திக்னஸ் தெரியுது பாருங்கள். இது குடிக்கும் போது நல்லா நம்ம குடிச்சிடலாம். அந்த சளி பிடிச்சவங்க, இரும்பல், ஜுரம் இதெல்லாம் உடனே குடித்தா உடனே கேட்கும். சூப் வச்சு குடிக்கும் போது. ஃபைனலாக நம்ம 1 ஸ்பூனு மிளகு தூள் சேர்க்குறோங்க. கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக மிளகு தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கலக்கி விட்டுடலாம். பாருங்கள், திக்னஸ் தெரியுது இல்லைங்களா? அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் போய் பாருங்கப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப் நீங்களும் ட்ரை பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போய் எல்லா வீடியோக்களும் பாருங்கள். இது நல்ல உடம்புக்கு நல்லதுப்பா. சளி, இரும்பல், ஜுரம் உடனே கேட்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.